தனிமை அரசனின் அவள் ஒரு தொடர்கதை. அன்று மாலை மலர்வனமே மாலை சூட்டிக் கொண்டதாய் அவள் அவ்வழி செல்ல நானும் பின்தொடர்ந்தேன், என்னையும் மறந்து. முகத்தை பார்க்க ஆவல் ஆவலாய் அடியது ஒன்றை சட்டென எடுத்து வைத்து அவள் முன்னோக்கி சென்று முச்சந்தியின் விளக்கு கம்பத்தில் சாய்ந்தேன். மங்கிப்போன மலர்வனம் மடமடவென மலர்ந்து தலை நிமிர்ந்து பார்த்தது அவளை. என் காரிகை அவளின் முகத்தை பார்த்தேன். நல்ல வேளை, வகுட்டில் பொட்டு இல்லை. என்றாலும் மனம் படபடத்தது. அடுத்த நொடி என் பார்வை அவள் கால்களின் மேல். என்னே ஒரு ஆனந்தம்! கால்களிலும் மெட்டி இல்லை. எட்டு வைத்து வெகு தூரம் வந்துவிட்டேனோ? அவள் இன்னமும் என்னை கடக்கவில்லை. என்னதான் என் அண்ணனையும் எதிர்த்து பேசும் தைரியவானாக இருப்பினும் இங்கு சற்றே சலனப்பட்டேன் என்றேன். செய்வதறியாது அவள் என்னை கடக்கும் கணங்களை உறுதிப்படுத்துகிறேன். அவள் அடி நகர அடிகளை கணக்கெடுக்கிறேன். என் இதயத்தை தடவி கொடுத்தபடி எனக்கு நானே கூறிக்கொள்கிறேன், ஆல் இஸ் வெல், ஆல் இஸ் வெல். தனிமை அரசனின் அவள் ஒரு தொடர்கதை.